ஸோ நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா வந்துட்டு காஃபுக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு மெடிசன் பண்ண போகிறோம். ஸோ கிராம்பு, ஒரு ஏலக்காய், பட்டை, மிளகு அதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தை வந்து லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இஞ்சியெல்லாம் இடி பண்ணியா அதில் போட்டு இதெல்லாம் சூடாக இருக்கும்போது இடிச்சிங்கன்னா நல்லா வந்து மைய தூளாயிரும். ஸோ இது வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த பாத்திரத்தில் வந்துட்டு வெல்லம் கொஞ்சம் போடுங்க. இல்லை வந்துட்டு உங்களுக்கு வேணும்னா பனக்கற்கண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி அரைச்சி இஞ்சியே போட்டுருங்க. போட்டு வேணும்னா லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோடு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மெடிசின் இருக்குது இல்லையா, இந்த பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து அதில் போட்டு நல்லா கலக்கணும். அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நேரத்தில் நல்லா கெட்டியாயிரும். ஸோ கெட்டி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நல்லா ஆற வச்சு அதில் வந்துட்டு உங்களுக்கு ஹெவி கோல்டு இருக்கும்போது இல்லை வந்து காஃப் இருக்கும்போது இதில் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இம்மிடியேட் ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வேணும்னா ஒரு 10 டேஸ் கூட நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அது ஆறுனதுக்கப்புறம் ஒரு சின்ன உருண்டை மாதிரி நீங்கள் பிடிச்சி ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சு வேணும்னும் போது நீங்கள் வந்து அதை டேஸ்ட் பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். சரிங்களா? டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.